Good morning, champion. This is Prasad from Government College of Technology. நீங்க என்ன பார்க்க போறோம்னா நம்ம கூட நிவேதா இருக்காங்க டெக்னிக்கல் சாம்பியனா. பெண்டிங் ஸ்ட்ரெஸ்னா shear stress என்னன்னு பார்க்க போறோம். என்ன சொல்றாங்க? So a member subjected to bending moment and shear force undergoes certain deformation. So ஒரு மெம்பர் வந்து shear forceக்கு சப்ஜெக்ட் ஆகப்படலாம், இல்ல பெண்டிங் மொமெண்ட்க்கு சப்ஜெக்ட் ஆகப்படலாம். ரெண்டுமே பெண்டிங் மொமெண்ட் கொடுத்தாலும் சரி, shear force கொடுத்தாலும் சரி, டிஃபார்மேஷன் இது பெண்டிங் மொமெண்ட்னால டிஃபார்மேஷன் நடக்கும், shear forceனால டிஃபார்மேஷன் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பெண்டிங் மொமெண்ட்னால டிஃபார்மேஷன் நடக்கலாம், shear forceனால டிஃபார்மேஷன் நடக்கலாம். Next, the bending moment bends a member. The stress induced by bending moment are called bending stress. So வந்து பெண்டிங் மூமெண்ட் என்ன பண்ணும் அப்படின்னா இதை பெண்ட் பண்ண ஆசைப்படும். இப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிடும். ஸோ பெண்டிங் மூமெண்ட் பெண்ட்ஸ் ஏ மெம்பர். அப்போ பெண்ட் பண்ணும்போது ஸ்ட்ரெஸ்ஸஸ் இன்டியூஸ் பை த பெண்டிங் மூமெண்ட். இந்த பெண்டிங் மூமெண்ட்னால உருவாகிற ஸ்ட்ரெஸ் தான் வந்து இட் இஸ் கால்ட் பெண்டிங் ஸ்ட்ரெஸ். அதே போல ஷியர் ஃபோர்ஸ்னால உருவாகிற ஸ்ட்ரெஸ் வந்து ஷியர் ஃபோர்ஸ்னால உருவாகிற ஸ்ட்ரெஸ் வந்து ஷியர் ஸ்ட்ரெஸ். அவ்வளோதான் சமாச்சாரம். ஸோ ஒரு மெம்பர்னா பெண்டிங் மூமெண்ட்டுக்கும் உட்படுத்தப்படும், ஷியர் ஃபோர்ஸுக்கும் உட்படுத்தப்படும். உட்படுத்தும் போது உருமாற்றம் அடையும். உருமாற்றம் தான் டிஃபார்மேஷன் சொல்லுவாங்க. டிஃபார்மேஷன் அடையும். ஸோ பெண்டிங் மூமெண்ட்னால உண்டாகிற ஸ்ட்ரெஸ்ஸுக்கு பேர் ஷியர் ஃபோர்ஸ்னால உண்டாகிற ஸ்ட்ரெஸ்ஸுக்கு பேர் அவ்வளோதான். என்னன்னா பெண்டிங் ஸ்ட்ரெஸ்னா என்ன, ஷியர் ஸ்ட்ரெஸ்னா என்னன்னு சொல்லிட்டு நமக்கு அற்புதமாக கற்றுக் கொடுத்த நிவேதாக்கு தேங்க்யூ சொல்லுங்கள்.